ஸோ அது யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா இருக்க பிம்பிள்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூஸ் லைக் பிசிஓடிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அந்த சீஃப் கம்ப்ளைண்ட்லாம் கேட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கான இதுவை ட்ரீட் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக அந்த ஆக்னிக்கு ட்ரீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும். ஏன் வந்து ஃபாரினில் இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து சன்ஸ்க்ரீன் அவ்வளோவா கலராக இருக்காங்க, நம்ம ஏன் அவ்வளோ கருப்பாக இருக்கோம்னா நம்மளோட சன் எக்ஸ்போஷர் அதிகம். அதுக்கு அப்புறம் உங்களோட ஃபேஸுக்கு நாங்கள் ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். எஃபெக்ட்ஸ் அண்ட் சைட் எஃபெக்ட்ஸ் ஆஃப் நேச்சுரலாக யூஸ் பண்ணுற ட்ரீட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு என்னென்ன சைட் எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எடுப்பீங்க, லைக் இந்த இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. பட் அது யூஸ் பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்துட்டு டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அது எப்படின்னா அந்த 3 லேயர் ஆஃப் ஸ்கின்னை வந்துட்டு டேமேஜ் பண்ணுறது உங்களுக்கு தெரியாது. லைக் நீங்கள் தெரியாமே வந்துட்டு அதை அப்ளை பண்ண ஆரம்பிப்பீங்க. அது வந்து இவ்வளோ பிரைட் ஆக்கும், இந்த மாதிரி வந்து க்ளோ கொடுக்கும், இந்த மாதிரி பிம்பிள்ஸ் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம வந்து மைண்டில் இது பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா இருக்க பிம்பிள்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூஸ் லைக் பிசிஓடிஸ் இருக்குது, நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அது கூட இது வந்து கோரிலேட் ஆகி லைக் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் காட்டலாம். பட் இப்போ நீங்கள் போகிற இடத்துல உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரிலாம் கேட்குறாங்களா, லைக் அதுக்கான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு நடக்குதா? ஏன்னா ஃபஸ்ட்டு அதை ட்ரீட் பண்ணுறது தான் ஸ்கின்னுக்கு போகணும். இல்லை நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்து நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு வெறும் ஆக்னி வந்து நம்மளோட யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு ப்ராடக்ட்ஸ்னால வருது, இல்லை நார்மலாக இதனால வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மெடிசன் கொடுத்து நீங்கள் அதால் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ட்ரீட் ஆகும். பட் ஸ்டில் அது உங்களை விட்டு போகாது, திருப்பி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அந்த சீஃப் கம்ப்ளைண்ட்லாம் கேட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கான இதுவை ட்ரீட் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக அந்த ஆக்னிக்கு ட்ரீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரும். டேரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கின்னுக்குன்னு இது ட்ரீட் பண்ணோன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் அதில் வராது. ஸோ இதனால் ஸ்கின் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இன்ஃபெக்ஷன் வரும், ரேஷஸ் வரும். ஸோ சன் டேமேஜ் அதிகமாகும், இருக்கிற கலரை விட டார்க் ஆவீங்க. அதுக்கப்புறம் ஸ்கின் சென்சிட்டிவ் ஆகிடும். லைக் நீங்கள் நார்மலாக ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு இச்சிங் இருக்க மாதிரி இருக்கும் ஸ்கின்னில். இப்போ நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸில் வந்து லைம், இப்போ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறீங்க வீட்டில் லைம் வித் கர்ட் போடும் போது அது ஒரு டைப் ஆஃப் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். இல்லை இப்போ க்ரீம்ஸில் வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம், லைக் க்ரீம்ஸ்லலாம் இப்போ லைம் ஆட் பண்ணுறாங்களே, சிட்ரிக் ஆசிட் லைக் விட்டமின் சி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், அது யூஸ் பண்ணால் க்ளோ வரும்ன்ற போது அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் லெவல் வேறையாக இருக்கும். இப்போ டேரெக்டாக ஸ்கின்னில் போடுறதுக்கும் லைக் டேரெக்டாக இப்போ நீங்கள் லெமன் எடுத்து புளிஞ்சு லைக் அந்த கர்ட் ஆட் பண்ணி போடுற டேரெக்டாக நீங்கள் ஸ்கின்னில் இது பண்ணுறீங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கும் இதுக்குமே ஸ்கின் டேமேஜ் ஆகிறது டிஃபர் ஆகும். லைக் இதில் ஆகிறத விட இந்த இப்போ நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டில் ஆகிறத விட கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்களே வீட்டில் வாங்கி போடுற பீல்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்களே வீட்டில் வாங்கி போடுற ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், இல்லை டோனராக இருக்கட்டும். இப்போ டோனரில் கூட pH வந்து அதிகமாக இருக்குது. இப்போது டோனரில் வந்துட்டு லைம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்குது. டோனர் எதுக்குன்னா அந்த ஓப்பன் போர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் டோனர் யூஸ் பண்ணுறது. பட் நீங்கள் வந்துட்டு இருக்க லைம் வச்சு டோனர் யூஸ் பண்ணாலோ இல்லை மின்ட் வச்சு டோனர் யூஸ் பண்ணாலும் என்ன ஆகுதுன்னா இருக்க போர்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வே ஆஃப் டைரக்ஷன் ஆஃப் யூஸிங்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா அது காம்ப்ளிகேஷன் ஆகிடும் உங்களோட ஸ்கின்னுக்கு. ஏன் வந்து ஃபாரினில் இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து சன்ஸ்க்ரீன் அவ்வளோவா கலராக இருக்காங்க, நம்ம ஏன் அவ்வளோ கருப்பாக இருக்கோம்னா நம்மளோட சன் எக்ஸ்போஷர் அதிகம். அதே கம்பேர் பண்ணும்போது அவங்க ஊரில் கம்மி. ஸோ அங்கே இருக்க வெயிலுக்கு லைக் ரொம்ப வெயில் வராது, பட் நம்ம ஊரில் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் வெயில் அதிகம். ஸோ அதுக்கான SPFன்னு ஒன்று இருக்குது, சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த டைம் ஆஃப் டியூரேஷனுக்கு அது யூஸ் பண்ணுறோன்ற மாதிரி இருக்கும். ஸோ அவர் வந்துட்டு லைக் அந்த எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் அந்த பேஷண்ட் வந்துட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, என் ஸ்கின் டார்க் ஆகிட்டே இருக்குது, நான் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன், ஆனாலும் நைட் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறேன், பட் ஆனாலும் என்னோடய ஸ்கின் டேமேஜ் ஆகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்களா நான் கேட்கும்போது அவர் யூஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ஒரு மெயின் ஃபேக்டராக அங்கே ப்ளே ஆகுது. ஏன் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சன்கிட்டேருந்து நீங்கள் ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரிசல்ட் வருது அதிகமாகும். சன் டேமேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சன் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருந்தீங்கன்னா இருக்க கலர் இன்னும் டார்க் ஆகிட்டே போவீங்க. லைக் சன் இன்னும் டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்கும் உங்கள் ஸ்கின்னை. ஸோ மெயின் உங்களை ஒரு ஸ்கின்னை ப்ரிவெண்ட் பண்ணோம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. லைக் CTMன்னு சொல்லுவோம், கிளென்சர், டோனர் அண்ட் மாய்ஸ்சரைசர். CTM சொல்லிவிட்டு அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். லைக் கிளென்சிங் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சோடனே 2 times கிளென்ஸ் பண்ணோம், லைக் மார்னிங் அண்ட் நைட். அது ஏன் கிளென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் இருக்க ஆயிலோ இல்லை டர்ட்டோ வெளியில் போயிட்டு வருவோம் இல்லை வீட்டில் இருப்போம், அதுக்காக கிளென்சர் யூஸ் பண்ணி இதை ரிமூவ் பண்ணுறோம். ஸோ டோனர் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் ஒன்ஸ் கிளென்ஸ் பண்ண பிறகு உங்களோட ஃபேஸில் இருக்க போர்ஸ்லாம் ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த போர்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்காக டோன் பண்ணுவீங்க. ஸோ எதுக்கு மாய்ஸ்சரைசர்னால் ஸ்கின் வந்துட்டு டோன் பண்ண பிறகு
யூ கேன் ஃபீல் சம் ட்ரைனஸ், உங்கள் ஸ்கின்ல லைட்டாக ட்ரைனஸ் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அதை மாய்ஸ்சர் பண்ணுறதுக்காக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். ஸோ சிடிஎம் முடிச்ச பிறகு இதுக்கப்புறம் தான் மெயின் லைக் சன் ப்ரொடெக்ஷன். சன் ப்ரொடெக்ஷனுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 30 SPF இல்லை 50 SPF, அது வெயிலுக்கு ஏற்ற மாதிரி. அதிக வெயில் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா லைக் 50 SPF யூஸ் பண்ணணும். ஓரளவுக்கு மாடரேட்டாக இருந்ததுன்னா 30 SPF. ஸோ சன் ப்ரொடெக்ஷன் போடுறதுனால என் ஸ்கின்னுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டில் இப்போ உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட போகிறோம், லைக் நைட் க்ரீம்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க ஸ்கின்னுக்குன்னும் போது எல்லாம் நல்லா வந்துகிட்டே இருக்கும் ரிசல்ட். பட் நான் சன் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ண மாட்டேன், இல்லை நான் யூஸ் பண்ணதே இல்லைன்னா திருப்பி நீங்கள் இருந்த கலருக்கோ இல்லை என்னென்ன ப்ராப்ளம் இருந்தோ திருப்பி அது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது அதில். ஸோ சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் இந்த SPF யூஸ் பண்ணி நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஸ்கின் ப்ரொடெக்ட் ஆகும். ஸோ அதை சில பேர் எப்படி யூஸ் பண்ணோன்னே தெரியாமல் வெறும் நான் ஃபேஸ் வாஷ் பண்ண சன்ஸ்க்ரீன் போட்டேன்னுவாங்க. சன்ஸ்க்ரீனை எப்படி யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, லைக் வெளியில் போகிறீங்க, எக்ஸ்போஸ் ஆக போகிறீங்க சன்னில் அப்படின்னா ஒரு 30 minutes பிஃபோர் கிளம்ப போகிறீங்க, வீட்டிலேருந்து கிளம்ப போகிறீங்கன்னா 30 minutes பிஃபோர் சன்ஸ்க்ரீன் வந்து உங்கள் ஃபேஸில் இருக்கணும். நீங்கள் இப்போ சில பேர் வந்து இப்போ எப்படின்னா ஒரு பேஷண்ட் சொல்கிறாங்க, நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், லைக் இப்போல்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் த இது வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆயிடுச்சு, நான் எதுக்கு போடணும், வெளியில் போகிறதே இல்லை, நான் எதுக்கு அப்போ வந்து நான் வந்து SPF போடணும், லைக் சன்ஸ்க்ரீன் போடணும்னு கேட்குறாங்க. வீட்டில் இருக்க லைட்டில் கூட ரேடியேஷன்ஸ் இருக்கும். இது வந்து ரொட்டீன்ன்றது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன்றது மஸ்ட். நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இன்னும் போடணும். ஸோ SPFன்றது ரொம்ப மெயின். இப்போ நீங்கள் வீட்லேயே வந்துட்டு இந்த ஹோம் ரெமடிஸ்னால் லைக் முன்னாடி சொன்ன மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்லேயே யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதனால ஸ்கின் டேமேஜ் ஆகுது தெரியாமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. லைமாக இருக்கட்டும், கர்டாக இருக்கட்டும், எக்ஸெட்ரா, லைக் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் ஸ்கின் டேமேஜ் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எங்ககிட்ட வரும்போது நாங்கள் ப்ரோட்டோகால் வைஸ் போவோம், லைக் கன்சல்டேஷன் இருக்கும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னா உங்களுக்கான ஃபஸ்ட்டு ஸ்கின் டைப்பை பார்ப்போம், உங்களோட ஸ்கின் என்ன இதுவாக இருக்குது. ஏன்னா ஸ்கின்னிலே வந்து 3 வகையான ஸ்கின் டைப் இருக்குது. லைக் கெமிக்கல் ட்ரீட்டட் ஸ்கின் இருக்குது, லைக் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்குது, ட்ரை ஸ்கின் இருக்குது, காம்பினேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வரீங்க ஒரு டாக்டர்ஸாக, நாங்கள் என்ன பண்ணுவோன்னா உங்களோட சீஃப் கம்ப்ளைண்ட் கேட்போம், உங்களோட கன்சர்ன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்றது கேட்போம். அதுக்கப்புறமா வேறு எங்கேயா ட்ரீட்மெண்ட் எதாவது இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கீங்களா, அப்புறமா மெடிக்கல் ஹிஸ்ட்ரி. ஸோ இதெல்லாம் ப்ரோட்டோகால் வைஸ் பண்ணும்போது உங்களுக்கான சொல்யூஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ இதனால் என்ன கிடைக்குது, நாங்கள் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி ஏன் கேட்குறோம் அப்படின்றது வந்துட்டு, இப்போ நீங்கள் ஒரு பிம்பிள்ஸுன்னு வரீங்க என்கிட்ட, இப்போ ஆக்னி இருக்குது, எனக்கு ஆக்னி வந்துகிட்டே இருக்குது, எனக்கு நான் வந்து வீட்லேயே லைக் பீல் வாங்கி போடுறேன், ஹோம் ரெமடிஸ் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், பட் எதுவுமே போகல, ஆனால் எனக்கு திருப்பி திருப்பி வருதுன்னும் போது அப்போ மெடிக்கல் ஹிஸ்ட்ரி தான் வந்து ஒரு லைக் மேஜர் ரோலாக இருக்கும். இப்போ மெடிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்கும்போது இப்போ உங்களுக்கு PCOD சப்போஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆக்னிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் லைக் அது கம்மியாகாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து உங்களோட மெடிக்கலாக இஷ்யூஸ் என்னென்ன இருக்கோ அது ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் உங்களோட ஃபேஸுக்கு நாங்கள் ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போது ஒரு கிளைண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிளைண்ட் வராங்க, அவங்களுக்கு வந்து ஆக்னி இஷ்யூஸ் இருக்குது வித் பிக்மெண்டேஷன், லைக் ஆக்னியும் இருக்குது. அந்த சில ஆக்னி அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, கை வச்சு டிஸ்டர்ப் பண்ணுறது, இல்லை வேறு ஏதாச்சும் வீட்லேயே யூஸ் பண்ணிட்டு வந்து அது பிக்மெண்டேஷனாக மாறிடும். ஸோ அதுக்கான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் பீல்ஸோட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பீல்ஸ் முடிஞ்ச பிறகு, பீல்ஸ் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு நான் ஆக்னியை வந்து கம்மி பண்ணுறதுக்காக பீல்ஸ் கொடுப்போம். ஸோ அது ஒரு 4-5 செட்டிங் முடிஞ்ச பிறகு அந்த பிக்மெண்டேஷனை ட்ரீட் பண்ணுறதுக்காக வில் ஜஸ்ட் டூ PRP. PRPன்றது பிளாஸ்மா ரிச் ப்ரோட்டீன் சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ அதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் லைக் அ நேச்சுரல் ட்ரீட்மெண்ட். அதில் வந்து உங்களோட பிளட்டை வித்ட்ரா பண்ணி அதை வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதில் எங்களுக்கு பிளாஸ்மா கிடைக்கும். ஸோ அந்த பிளாஸ்மாவை இன்ஜெக்ட் பண்ணும் போது உங்கள் ஸ்கின்னில் இருக்க பிக்மெண்டேஷன்ஸும் வந்துட்டு அதுக்கப்புறமா நேச்சுரல் க்ளோ வரும், அந்த பிக்மெண்டேஷனும் கம்மியாகும். ஸோ அதை இன்ஜெக்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும், அது ஸ்கின்குள்ளே போயிட்டு உங்களோட கொலாஜன் ப்ரொடக்ஷன் இருக்கும் ஸ்கின்குள்ளே. ஸோ அந்த கொலாஜன் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி உங்களோட பிக்மெண்டேஷன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு வரும்.